ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கான வீடியோவில் என்னடா பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றுமில்லே பாம்பகிரியாக மாறிய ரியோ ஒய்டி அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி என்னடா பண்ண அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றுமில்லே குண்டு தூக்கி போட்டு விளாடணும் பாம் சேலஞ்சு. சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்குன்னா நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் பண்ணுற ஒரு லைக்கும் தான் நம்ம போடுற வீடியோஸ்க்கெல்லாம் ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. மோட்டிவேஷனாக இருக்குது. நீங்கள் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஃப்ரீ ஃபயர் விளாட்றவங்க இருந்தாங்கன்னா அவங்க நம்மளோட சேனல் லிங்க் அவங்களுக்கு ஒரு ஷேர் பண்ணி விட்டு, மச்சான் அதை பாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா நம்ம சேனலுக்கும் நல்லாயிருக்கும். மற்றபடி ஒன்றும் இல்லை. அடுத்த கமெண்ட் பாக்ஸில் அடுத்து என்ன வீடியோ வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் ரவுண்ட் ஆரம்பிச்சிருச்சு. நம்ம க்ளோவால் போட்டு முன்னாடி போயிட்டே இருக்கோம். குண்டு குண்டாக தூக்கி போகணும். நேற்று ஃபிஸ்ட்டு சேலஞ்சு எத்தனை பேர் பார்த்தீங்க, எப்படி நல்லா இருந்துச்சா இல்லையான்னு சொல்லிட்டு அதையும் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவித்து கொள்ளுமாறு தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறேன். நம்மளுக்கு தூய தமிழே வராது, பட் இருந்தாலும் பேசுவோன்னு சொல்லிட்டு பாருங்கள். நான் அந்த பக்கம் இருந்தாங்கன்னு சொல்லி அந்த பக்கம் குண்டு போட்டுருந்தா சரியான கிறுக்கிங்க இந்த பக்கம் வந்துட்டாங்க. எங்கள் டீமில் யாராருன்னு பார்த்தீங்கன்னா, நான், என் தம்பி, அப்புறம் வந்துட்டு என்னோட தம்பியோட ஃப்ரெண்டு. என்னடா இது மண்டை மேலே ஒரு அண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லை. இது நம்மளோட செகண்ட் ஐடி. இது ஒரு பாட் ஐடி. ரூம் கார்டு இல்லையா, சரி நம்ம பாட் ஐடியில் தான் இருக்குமே, போய் அதில் க்ரியேட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு பாட் ஐடியில் வந்து க்ரியேட் பண்ணது தான் இது. க்ரியேட் பண்ணிட்டு விளையாடப்பட்ட ஒரு மேட்ச் தான் இந்த மேட்ச்சு. இப்போ பாருங்கள், க்ளோவாலில் போட்டு பின்னாடி 2 கிரானைட் போய் விழுந்துச்சு. நம்ம ஊருக்கு உத்தரவாதம் கிடையாது தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பின்னாடி க்ளோவால் போட்டு முன்னாடியும் ஒரு க்ளோவால் போட்டு இங்கே வந்து மெடிக்கெட் சுற்றிட்டோம். நம்ம போட்ட குண்டுலேயே நம்மளுக்கு கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் நம்ம மெடிக்கெட் இருந்ததுனால மெடிக்கெட் சுற்றி தப்பிச்சாச்சு. வெறித்தனமாக குண்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தான் வந்துட்டு என்னோடய ஒரு மூளை ஒன்று ஆரம்பிச்சுது. ஒரு மூலத்தனமான ஒரு வேலையை ஒன்று செஞ்சேன். இப்போ மேலே போயிட்டு இங்கேருந்து கரெக்டாக அந்த என்ட்ரன்ஸில் தான் நின்றுருந்தாங்க. சரி, குக் பண்ணி போடுமே அப்படின்னு சொல்லி போட்ட உடனே வந்துட்டு என் தங்கச்சி இதுக்கு வேண்டியே வந்து நாக்க வர மாதிரி வந்து வேணுன்ட்டே அடி வாங்கிட்டு போவான். என் தங்கச்சியை ஃபஸ்ட் பிளட் அப்படின்னு சொல்லி ஒரு சவுண்டு வந்துச்சு. அதை எடுத்து முடிச்சாச்சு. இப்போ குயின் ஐடியும் என் தம்பியும் இன்னொரு தம்பி இருந்தான்ல, போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, என் டீமில் இருந்திருப்பான். இந்த வாட்டி வந்துட்டு ஆப்போனன்ட் டீம் போயிட்டான் தம்பி. அவங்க என் தங்கச்சியை முடிச்சாச்சு. இன்னும் அவங்க 2 பேரும் தான் இருக்கிறாங்க. இப்போ அவங்களே ஒருத்தரையும் வந்துட்டு நம்ம டீம் மேட்ச் யாரோ ஒருத்தர் முடிச்சிருவாங்க. ஒருத்தரை நான் பார்த்துட்டேன். இந்த பக்கம் வந்துட்டு அந்த ஆரமார்க் காமிக்குது பாருங்கள், இந்த பக்கம் தான் இருக்கிறாங்க அப்படின்னோடனே இந்த பக்கம் வந்துட்டேன். சரி, நீங்கள் அப்படின்னு இது பண்ணுங்களான்னொன்னே இங்கே ஒருத்தர் வந்துட்டு ஐயோ எவன் தெரியலையாது அப்படின்னு பார்த்தோன்னே தான் சரி என்னோட இன்னொரு தம்பி தான் அப்படின்னு நினச்சேன். அவன் கிடையாது, அது ஒரு குயின் ஐடியா. இங்கே இருக்கிறது தான் நம்மளோட தம்பி, இன்னொரு தம்பி. ஏன்னா அந்த க்ளோவால் முன்னாடி பாருங்கள், அந்த ப்ளூ கலர் சேஃப்டி இது வந்துருச்சுனா அப்போ தான் வந்துட்டு இவன் தான் என் தம்பின்னு சொல்லி நான் முடிவு பண்ணிடுவேன். ஏன்னா வந்துட்டு ரோபோ பெட் வச்சுருக்கான் தலைவன். ஒரு ஈவெண்ட் வந்துச்சுல, அதுலேருந்து எடுத்து தூக்கினது தான் அந்த ரோபோ பெட்டு. எங்கள் ஃபேமிலியில் யாருமே டாப்அப் பண்ணது கிடையாது இன்ன வரையும். இன்னும் கொஞ்ச நாளில் நம்மளோட ஃப்ரெண்டு வந்துட்டு ரொம்ப நாள் கழித்து ஃப்ரீ ஃபயர் விளாண்டு தான் இருக்கிறான். ஆனால் நான் தான் அவன் கூட வந்துட்டு ரொம்ப நாளாக டச்சில் இல்லை. இன்னும் இது இப்போ நாளையிலேருந்து விளையாட வருவான்னு நினைக்கிறேன். அவனோட கேம் பிளே இல்லை அவன் கூட விளையாண்ட மேட்ச் ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள், நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்துட்டு கண்டிப்பாக அவன் கூட விளையாண்டு ஒரு வீடியோ எடுத்து போடலாம். அவன் பேர் வந்து சந்தோஷ். நல்லா பப்ளியாக இருப்பான் பையன், நல்ல பையன். அவன் கூட விளையாண்டு போடணும் அப்படின்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம எடுத்து போடுவோம். ஓகே, இப்போ பாருங்கள், என் தங்கச்சி மேலே இருந்தால் நான் சரி கிரனேட் குக் பண்ணலாம் சொல்லி குக் பண்ணேன். கரெக்டாக மேலேருந்து கீழே கொடுத்து ஃபெல் டவுன் டெத் ஆகிட்டு நம்ம ஜெயிச்சிட்டோம். 1க்கு 1 இருக்குது, 0க்கு 1 இருந்துச்சு, 1க்கு 1 மாறிடுச்சு. இப்போ பாருங்கள், இப்போ என்னோட சென்டோசா அப்படும் இடத்தில் தான் குண்டு தூக்கி போடும் சேலஞ்ச் வந்திருக்கிறது. இப்போ குண்டாக தூக்கி போட்டிருக்கோம். இங்கே இருக்கிறது என் தம்பி தான் பாருங்கள். அந்த க்ளோவால் இதை பார்த்தே நீங்கள் கண்டுபிடிச்சலாம். குண்டாக தூக்கி போட்டால் பின்னாடி ஒரு குண்டு வந்துருச்சாட்டு இருக்குது, நம்ம போட்ட குண்டு. இந்த வாலில் போட்டு ரிட்டர்ன் ஆச்சு பார்த்தீங்களா, அந்த குண்டு தான் அது. அந்த குண்டு நம்மளுக்கு சதி பண்ணிடுச்சு. எனக்கு அடி சதி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்திரிச்சு அந்த கேப்லாம் இப்போ நல்லா போட்டு டீம் மேட்ச் கவர் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் பக்கு பாருங்கள், அப்படியே நாக்காயிட்டு நின்றுட்டுருக்கிறேன். இந்த மாதிரி பக்கு எத்தனை பேருக்கு ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். என் தம்பி ஒருத்தன் தான் இருந்தான், அவனையும் போட்டு மொத்தி அடிச்சு விட்டாங்க. மண்டை மேலே ஒரு அண்டா தூக்கி போடுறா குண்டா, ஐயோ கொலரிச்சு. இதுக்கெலாம் எதுக்கு இந்த பஞ்சு வாங்கி சொல்லி பல்ப் வாங்கணுமாடா உனக்கு அப்படின்னா, ஒன்றும் இல்லையே, சும்மா ஃபன் பண்ணலான்னு பார்த்தேன். நம்மளுக்கு தான் ஃபன்னே வராதே, நம்ம பாட்டுக்கு எப்பயும் பேசுகிற மாதிரி பேசுவோம். இங்கே பாருங்க, குண்டு தூக்கி போடுன்னு இந்த பக்கம் தான் வராங்கன்னாங்க. சரி, இந்த பக்கம் எவனாவது வந்துட போகிறானேன்னு சொல்லிட்டு இந்த என்ட்ரன்ஸில் குண்டு தூக்கி போட்டுக்கிட்டே இருந்தேன். பார்த்தா நம்மளுக்கு பல்ப் வச்சாங்க. ஒரு நாய்க்கும் வரல, ஒரு ஈக்காக்க கூட வரல. பார்த்தா எல்லாருமே இங்கே தான் இருக்கிறாங்க. ஒருத்தர் டவுன் பண்ணிட்டாங்களாம், சொல்லிகிட்டே இருந்தான். அப்படியே ஒருத்தர் டவுன் ரீவே பண்ணிட்டாங்க. 2 பேர் இப்போ ஒரே குண்டில் நாக்கு. நம்ம போட்ட குண்டு நம்மளுக்கே சதி பண்ணிருச்சு திருப்பி. எனக்காடி சதி பண்ணுறதுக்குள்ளே மேட்சை முடிச்சேட்டாங்க. நான் அவங்க குண்டு வெறித்தனமாக போட்டுட்டுருக்குறாங்க நம்ம டீம் மேட்ச்சு.
என் தம்பியோட ஃப்ரெண்டு என்னடா புதுசாக இருக்குது பேர் அப்படின்னு அசு முசு என்னடா இது அசு முசுன்னு ஒன்றுமில்லை ஃப்ரீ ஃபயர் பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி சில டைம் சில பேருக்குலாம் வந்துட்டு அதே வந்துட்டு ஒரு பேரை செலக்ட் பண்ணி கொடுத்துரும் இந்த இதை அப்படின்ட்டு அது மாதிரி வச்ச ஒரு பேர் தான் வந்துட்டு இதுவும் அவனோட ஃப்ரெண்டுக்கும் என் தம்பிக்கும் ஒரே கதி தான். நம்மளும் வந்துட்டு விராட் 1756 தான் இருந்துச்சு ஐடி. அதுக்கப்புறம் நம்ம நேம் சேஞ்சிங் பண்ணி டிஎன் மெக்வீனாக மாற்றணும். அதுக்கப்புறம் திருப்பி நேம் சேஞ்சிங் கார்டு எடுத்து நேம் சேஞ்ச் பண்ணி இப்போ ஜிபி ரியோ ஐடியா மாற்றிட்டோம். அதனடா ஜிபி அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை, கேங் பஸ்டர்ஸ், அதாவது எங்கள் கில்டு பேர் ஜிபி. இன்னொரு நேம் சேஞ்சிங் கார்டு வரணும், வந்துச்சுன்னா தான் வந்துட்டு நம்ம ஜி மட்டும் அந்த ஜியோட ஃபாண்ட் மட்டும் கொஞ்சம் தப்பாயிருச்சு, அதை நம்ம மாற்றி ஆகணும். ஐயோ குண்டா வந்து விழுவுதே, ஓடுறா கைப்புள்ள அப்படின்னு சொல்லி பின்னாடி பேக் அடித்து ஓடிட்டு இருந்தோம். இந்த பக்கம் தான் ஒருத்தன் வந்தான்னு நினைக்கிறேன். நம்ம குண்டு நம்மளுக்கு ரிட்டர்ன் ஆகுது திருப்பி. போடு குண்டா போடு அப்படின்னு சொல்லி குண்டா போட்டுக்கிட்டே இருந்தேன். நிறுத்தவே கிடையாது, ஜம்ப் பண்ணி போட்டுக்கிட்டே கிடந்தேன். பார்த்தா இந்த பக்கம் ஐயோ இந்த பக்கம் வந்துருத்தாலே முடிஞ்சு போச்சுரா கதை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அவள் சமயம் ஓடிப்பிட்டா. அவள் ஓடிட்டா, நம்ம ஒரே இடத்துல நின்றுட்டதுனால நம்ம தோத்துட்டோம். இந்த மேட்ச் டிஃபீட் 3-2 அப்படின்னு இருக்குது. ஆப்போனன்ஸ் 3 நம்ம 2ன்னு இருக்குது. இந்த மேட்ச் யாரா போயாடிப்போம் அப்படின்னு சொல்லி நீங்களே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படின்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா நம்ம தான் போயாடிப்போம், அதனால தானே வீடியோ போடுறேன், எல்லாம் வீடியோ போட மாட்டேனே அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா அது நம்ம ஜெயிச்ச மேட்ச் தான் போகணும். இப்போ பாருங்கள் செம்மையாக கேவலமாக தோற்று போவோம். நான் கிரனைட் எடுத்து போகிறதுக்குள்ளே டப்பு குண்டு விழுந்து எல்லாம் செத்து போயிடும், முடிஞ்சு போச்சு. எல்லாம் குயினிட்டே வந்துட்டு முடிச்சுடுவோம். இப்போ நீங்களாடி முடிக்கிறீங்க கேவலமாக, நாங்களும் முடிக்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு குண்டாக கேவலமாக தூக்கிச்சு. நாம் கேவலமாக தூக்கி போட்டிருந்தோம், ஆனால் அவங்களுக்கு கேவலமாக செத்தாங்க. எல்லாருமே 2 பேர் கேவலமாக ஆடிட்டு இருந்தோம். ஐயோ ஒன்றும் முடியல, அதனால தான் எனக்கும் முடியல. இப்போ பாருங்கள் ரெண்டு பேர்த்து முடிச்சாச்சு நம்ம. இப்போ இருக்கிறது வந்துட்டு ஐ ஹோப் ஸோ குயின் ஐட்டியும் இல்லை என் தங்கச்சியான்னு தெரியல, குயின் ஐட்டின்னு தான் நினைக்கிறேன். ஆமாம் குயின் ஐட்டி தான். கீழே வந்துட்டாளா, சரி இங்கெல்லாம் குண்டு போகலாமேன்னு சொல்லி சரி எப்படி இருந்தாலும் நீங்கள் இதுக்கு மேலே தானே வந்து ஆகணும் அப்படின்னு கிராண்ட் குக் பண்ணும்போது பேக் போய் தொட்டுருச்சு. சரி நீ வா பார்த்துக்கலான்னா அவள் துள்ளிமானாக இருப்பாளாட்டு இருக்குது. குதிச்சு ஓடி போயிட்டா. துள்ளிமானில் அது புள்ளிமான். சரி நான் துள்ளிமான்னு சொல்லிட்டேன், ஏன்னா துள்ளி போனால துள்ளிமான் அப்படின்னு வந்துருச்சு. ஒரு புள்ளிமானாக இருப்பாளாட்டு இருக்குது. கூச்சு ஓடி போயிட்டான். சரி இந்த பக்கம் தான் நீ வந்தாகணும், நான் குக் பண்ணணுமா கிரனைடா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஐயோ சதி பண்ணுது குண்டு சதி பண்ணுது பாருங்கள். டேமேஜ் முடிஞ்சு போச்சு. வெறும் 3 HP தப்பிச்சேன். ஜஸ்ட் மிஸ் மாப்பிள்ள. நம்ம உசுருக்கு உத்தரவாதம் கிடையாது இந்த கிரனைட் சேலஞ்சு பொறுத்த வரையும். நீங்களும் இது மாதிரி நிறையா ஃபன்லாம் பண்ணுங்கள். நம்ம சேனல் இனிமேல் இது மாதிரி ஃபன் பண்ணுற கண்டென்ட்டு தான் இனிமேல் அதிகமாக வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபன்னு தான், வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். அதனால தான் வந்து நம்ம ஃபன் பண்ணுற கண்டென்ட்டாக போட்டுருக்கிறோம். முடிஞ்சு போச்சு. நம்ம கரெக்டாக போட்ட குண்டுன்னு தெரியாமல் ஏன்னா நம்ம டீம் வச்சு இதே மாதிரி கிரனைட் ஸ்கின் தான் வச்சுருக்காங்க. அதனால நம்மளும் வந்துட்டு போயிட்டு அந்த மேலே நின்ட்டோம், வெடிச்சு போச்சு. என்ன பண்ணுறது, என் தம்பி வந்துட்டு கிட்டே வந்துட்டான், கிரனைடை குக் பண்ண ஆரம்பிச்சிட்றான். அதனால வந்துட்டு கொஞ்சம் நல்லாவே ஆனான்னு சொல்லலாம். என் தம்பி தான் வந்துட்டு இந்த மேட்ச் ஜெயிச்சு கொடுப்பானா இல்லை அவங்க ஜெயிச்சிருவாங்களா தெரியலையே. நம்ம தான் ஜெயிப்போம் கண்டிப்பாக, வந்துட்டு நாங்கள் தான் ஜெயிப்போம். அவளுக்கு கீழே இறங்குறாளா கரெக்டாக. நான் சொன்னேன் டே வேணாண்டா நீ என்னை ரீவை பண்ணவா பார்த்துக்கலான்னு. ரீவை பண்ண வரும்போது தான் சொன்னான் அந்த என் தம்பியோட ஃப்ரெண்டு சொன்னான் இல்லை அவன் வந்துட்டான் அப்படின்னோன்னு. சரி நீ போய் கவரடு அப்படின்னோன்னு கரெக்டாக குண்டை குக் பண்ணி போட்டான். செத்துட்டு அவளும் எல்லாம் கத்திக்கிட்டே கிடந்தோம். கொச்ச பூஸ் அந்த மாதிரி மீன்ஸ் அந்த மாதிரி கத்திக்கிட்டே கிடந்தாங்க எல்லோரும். அதனால தான் நான் வந்துட்டு அந்த ஆடியோ போட்டிருந்தா வந்துட்டு ஒன்றுமே புரிஞ்சிருக்காது. எல்லாம் கொச்ச நான் அவங்களுக்கு வர பாஷையில் பிடிச்சி ஏற்ற வேண்டியதான். நாங்களாம் அப்படி தான் விளையாடுவோம். எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டே குரங்கு மாதிரி இருக்கும், குரங்கு கூட்ட மாதிரி செம்ம ஃபன்னாக இருக்கும். சும்மா கச்சன்னு கத்திக்கிட்டே கிடப்பாங்க. இப்போ அப்படியே வால் வழியாக ரீவை பண்ணுறானா சூப்பரான இது ஒரு ட்ரிக்கு. இது ரேங்க்டு மேட்ச்சில் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக நம்மளை ரீவை பண்ண வந்து நம்ம டீம் மேட்ச் ஆகக்கூடாது இல்லையா. அதனால வந்துட்டு நீங்கள் வெளியிலே இருக்கலாம். ஏதாவது செவுத்துக்கிட்ட மட்டும் வந்தீங்கன்னா நம்ம டீம் மேட்ச் கவரில் இருப்பாங்க, கரெக்டாக அந்த கவர் வழியாக இருந்து அந்த செவுத்தில் ரீவை பண்ணலாம். இது எந்த எல்லா இடத்துலையும் ஒர்க் ஆகும். அதுவும் மெலிசாக இருக்கும் பார்த்தீங்களா வால் செவுரு, அந்த மாதிரி இடத்துல தான் ஒர்க் ஆகும். குண்டாக சில இடத்துலலாம் வால் இருக்கும், அந்த இடத்துலலாம் இது ஒர்க்கே ஆகாது. இந்த பக்கம் குண்டு போட்டு நானே அந்த பக்கம் ஓடுறேன், எவ்வளோ பெரிய ஜீவியாக இருப்பேன். நம்ம ஒரு கில் அடிச்சாச்சு, சூப்பர். நான் போயிட்டு இப்போ என் தம்பியை ரீவை பண்ணிடுவேன். ரீவை பண்ணோடனே கரெக்டாக வந்துட்டு ஒரு குண்டு வந்துடும். நான் ரீவை பண்ணிட்டு கொச்சன்னு ஒரே இடத்துல குளோவல் போட்டு பின்னாடி எகிரி குதிச்சு ஓடி போயிடும். இந்த பக்கம் பார்த்தா ஐயோ இவன் வேறு இருக்கிறானே அப்படின்னு பின்னாடி ஒரு குளோவல் போடுவேன். நல்ல வேலை இந்த பின்னாடி குளோவல் போட்டேன். பட் இருந்தாலும் வந்துட்டு நம்மளை இந்த மேட்ச்சில் முடிச்சுடுவாங்க. இருந்தது வந்துட்டு இன்னொரு தம்பி ஆப்போனண்ட் வந்துட்டு இந்த பக்கம் தான் இருப்பான் அப்படின்னு நினச்சி அந்த பக்கம் தூக்கி போட்டுக்கிட்டே கிடந்தேன். பார்த்தா இந்த பக்கம் வந்துட்டான். இந்த பக்கம் வரியா, நானும் இந்த பக்கம் போடுறோம் அப்படின்ட்டு இந்த பக்கம் போட்டிருந்தோம். ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, திருப்பி குண்டை தூக்கி போட்டு
அப்படியே குக் பண்ணி போட்டேன். ஆனால் கரெக்டாக நான் க்ளோவால் போட்டேன். பக்கால் வந்துட்டு நம்ம இந்த மேட்ச் டிஃபீட் ஆகிட்டோம். திருப்பி ஒரு எடிட்டிங் மிஸ்டேக்கால் வந்துட்டு இதை பண்ண முடியல. நான் கரெக்டாக பார்க்க முடியல. பாருங்கள், குக் பண்ணி போட்டேன். அவங்க க்ளோவால் போட்டிருந்தாங்கன்னா தப்பிச்சிருந்துருக்கலாம். ஏன்ட்ட பாருங்கள், ஒரே இதில் சாமி ஒரு 10 குண்டாவது வந்து பறந்து விழுந்திருக்கும். நம்ம ஒரு நாக்கு பண்ணி கில் எடுத்து முடிச்சாச்சு. இதில் வந்துட்டு என் தம்பி ஒரு செமையான ஒரு தில்லு முழு வேலை பண்ணியிருப்பான். அதனால தான் இந்த மேட்ச் ஜெயிச்சோன்னே சொல்லலாம். இவன் போய் சுற்றி வந்துடுவான், யாருக்குமே தெரியாது. இப்போ இங்கே யாருக்குறான்னு கூட தெரியாது. இப்போ ஒரு நாக்கு அடிச்சிடுவான். இப்போ ஒரு நாக்கு அடித்தோடனே எடுத்துட்டு நான் சொல்ல குண்டு போட்டுக்கிட்டே கர்றான், நீ பார்த்துக்கலாம்டா அப்படின்னு. பாருங்க, இங்கே எனிமி இருக்கிறானா அப்படி தான் கிரனைடை குக் பண்ண ஆரம்பிச்சிட்டான். கரெக்டாக தூக்கி போட்டு பின்னாடி செவுத்து வழியாக வந்துடும். வந்தோடனே சரி செத்துப்போ அப்படின்னு சொல்லிட்டு குண்டாக தூக்கி போட்டுருவான் பையன். அவங்க போட்ட குண்டு வெடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பையன் போட்ட குண்டு வெடிச்சிருச்சு. இப்போ வந்துட்டு அப்சர்வேட்டரியில் இங்கே பாருங்கள், ஐயோ சாமி கொச்சன்னு விழுவுது. எனக்காடி ஆப்பு வைக்க பார்க்குறீங்க, நான் உங்களுக்கு வைக்கிறேன்டா ஆப்பு அப்படின்னு சொல்லி ஜம்ப் பண்ணி க்ளோவில் குண்டு போட்டேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா எனிமீஸ் தூரமாக இருந்தாங்க, நல்ல தூரத்தில் இருந்தனால ஜம்ப் பண்ணி குண்டு போட்டால் இந்த பாமோட ரேஞ்சு கொஞ்சம் வந்துட்டு அதிகமாகவும் கிரனைடோட ரேஞ்சு வந்துட்டு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ நீங்கள் நார்மலாக நின்றுட்டு போகிறதுக்கும் நீங்கள் ஜம்ப் பண்ணி போகிறதுக்கும் அதிகமாக வித்தியாசம் இருக்கும். இது ஜம்ப் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா ஹைட்டு த்ரோ ஆகி அப்புறம் வந்துட்டு கீழே போய் வெடிக்கும். அதே மாதிரி குக் பண்ணி எனிமி கிட்ட இருந்தால் இல்லை க்ளோவல் பீரியட் கவரில் இருந்தாலும் குக் பண்ணி கரெக்டாக மண்டைக்கு மேலே போட்டிங்கன்னா மண்டை காற்றுல வெடித்து பையன் செத்து போயிடுவான். முடிஞ்சு போச்சு. அந்த இடத்துல அவனுக்கு போட்டு 2 ரோஸ் பூ வச்சுட்டு டாட்டா காமிச்சிட்டு போயிடலாம். இப்போ குயின் வெயிட்டு தான் இருக்கிறா, எங்களுக்கு ஆப்பு வைக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு கிரனைடு குக் பண்ணேன். ஆனால் செம பல்பாகி போச்சு. இந்த பக்கம் தான் வரோன்னு கத்திக்கிட்டே கிடந்தாங்க. எதுக்கு நான் பார்த்துக்கிறேன், நாம தான் கர்றா அப்படின்னேன். அதே மாதிரி குண்டு போட்டுக்கிட்டே இருந்தால் இவளும் புள்ளிமான் மாதிரி கூச்சு ஓடனா நம்ம போட்ட குண்டில் நம்மளே செத்துக்கிட்டோம். திருப்பி இது 3வது வாட்டின்னு நினைக்கிறேன் நம்ம போட்ட குண்டில் நம்மளே நாக்காகுது. ஐ ஹோப் ஸோ 3rd டைம். இந்த மேட்ச் யார் ஜெயிப்பா சொல்லுங்கள் அப்படின்னா யார் ஜெயிப்பானே எனக்கும் தெரியல. இப்போ இருக்கிறது என் தம்பியோட ஃப்ரெண்டு மட்டும்தான் இருக்கிறான். இவன் தான் ஜெயிப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா பாமா தூக்கி போட்டுருவோம், கரெக்டாக தூக்கி போட்டு ஜெயிச்சிருவோம். ஆமாம், இந்த மாதிரி ஜெயிச்சிட்டோம். இப்போ 5க்கு 5 அப்படின்ற ஒரு நிலைமையில் இருக்கிறது. நான் அவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டுக்கிட்டே தான் இருந்தேன். எப்படா கேட்டுன்னு எல்லாம் பக்கத்தில் தான் உட்காந்து விளாண்டுருந்தோம். அதனால் நல்லா கேட்க முடிஞ்சுது அவங்க பேசுகிறதெல்லாம். இந்த பக்கம் நான் கரெக்டாக இந்த பக்கம் குண்டு போட்டேன்னா அவங்க க்ளோவல் போட்டாங்க, அதனால தப்பிச்சாங்க. இல்லைனா கண்டிப்பாக ஒரு 2 நாக்காவது விழுந்திருக்கும். ஏன்னா எல்லாம் ஒட்டுக்காக வந்துட்டு இருந்தாங்க, அதை பார்த்தாச்சு. நம்ம கண்டிப்பாக ஒரு 2 நாக்காவது விழுந்திருக்கும். இப்போ பண்ணுவோம் பாருங்கள், நம்ம பையன் இந்த மண்டை பையன் பண்ணுவான் பாருங்கள் ஒரு வேலை. அப்படியே குண்டை தூக்கி உள்ளே போட்டுருவான். முடிஞ்சு போச்சு. ஒருத்தனாக்கா அவ்வளோ. திருப்பி குண்டா போடு 2 பேர்னாக்கா அவ்வளோதான். இப்போ 2 கிலுமே வந்துடும் நம்மளுக்கு. பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு பொண்ணு, ஐயோ எவனா அப்படின்னு சொல்லி ஒரு க்ளோவில் போட்டேன், ஜஸ்ட் மிஸ்ஸும் அப்பல அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கு பெருமூச்சு விட்றதுக்குள்ளே நம்மளை போட்டு மொத்தி விட்டாங்க. என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. அது மாதிரி தான். இப்போ பாருங்கள், குயின் வெட்டி தான் இருக்கிறா. கரெக்டாக குக் பண்ணி போகிறான்னு கத்திக்கிட்டே இருந்தோம். இப்போ இந்த மேட்ச் வந்துட்டு யார் ஜெயிப்பா நம்ம தான் ஜெயித்தோம். இப்போ 6க்கு 5 அப்படின்னு இருக்குது. இதுதான் வந்துட்டு ஃபைனல் ரவுண்டு. இந்த ஃபைனல் ரவுண்டில் யார் ஜெயிப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நம்ம தான் ஜெயிப்போம், ஏன்னா நம்ம தான் போய் அடிப்போம். இப்போ பாருங்க, எல்லாம் நம்ம மேலே வந்துட்டு கீழே பார்த்து குண்டாக போட்டிருந்தோம். ஏன்னா வந்துட்டு கண்டிப்பாக எனிமீஸ் கீழே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கெஸ்ஸிங்னால கீழே போட்டுக்கிட்டே இருந்தேன். ஆனால் நம்மளுக்கு செம பல்ப்பு, எவனும் கீழே இல்லை. அதே மாதிரி குக் பண்ணி போட்டுக்கிட்டே இருந்தோம். ஆனால் நான் குக் பண்ணல, என் தம்பி தான் அதிகமாக குக் பண்ணான். நாங்கள் வந்து டிவைட் பண்ணி ஆடிட்டோம். நான் குக் பண்ணி போட மாட்டேன், நீ குக் பண்ணி போடு, இவன் வந்துட்டு அவன் ஜம்ப் பண்ணி போட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதாக வச்சு ஆடிட்டு இருந்தோம். செம ஃபன்னாக இருக்கும். எத்தனை பேருக்கு வந்துட்டு க்ளோவால் போட்டு யார் ஹைட்டாக ஏறுறாங்க வானத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கண்டென்ட் வேணும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோ முடிச்சுக்கலான்னு சொல்கிறேன். ஏன்னா வந்துட்டு டைம் ஆயிடுச்சு, இன்னும் 1 நிமிஷம் இருக்குது. அதனால் இன்னும் 1 நிமிஷம் இருக்குது, பேசலாம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். எல்லாம் கீழே தான் கொச்சன்னு நின்றுருக்குதுங்க. கீழே நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போட்டால் காற்றுல நம்மளை ஒருத்தனை முடிச்சாச்சு. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். அவ்வளோதான், போய் அடிச்சாச்சு நம்ம. டாடா பை பை, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.